Hi, Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Welcome to Rahman Isha Cooking Channel. This video is sponsored by SBO, School of Business Organization Digital Marketing. Join SBO Digital Marketing Work from Home Opportunity. Mobile-based part-time job, perfect for students, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple task. No selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payouts. Start from day 1. Send your name and qualifications on WhatsApp to 9994104160 and get full details instantly. ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும் கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ள முடியும், சம்பாதிக்க முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, சப்பாத்திக்கு ஏத்த வெஜிடபிள் குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெஜிடபிள் குருமா செய்யறதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம அது உள்ளே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் சப்பாத்திக்கு தான் சைட் டிஷ்ஷாக அது செய்கிறேன். சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள்ன்றதால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன், ஏன்னா கலர் வராது அதுக்காக. இப்போ மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பீன்ஸ் கேரட் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வீட்டில் அரைச்ச தனியாத்தூள் அது கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் கிரேவியாக தான் செய்ய போகிறேன், குழம்பு இல்லை, கிரேவியாக தான் செய்ய போகிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம இடையில திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதனால் ரெடி ஆகட்டும். இப்போ தேங்காய் போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ சுட சுட வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.